गुड मॉर्निंग स्टूडेंट्स इनके नम्बर पाकपो सेकंड बीएससी केमिस्ट्री का जनरल केमिस्ट्री पाकपो जनरल केमिस्ट्री आलरे नम्बर वो थर्ड यूनिट फोर्थ यूनिट कंप्लीट पड़िटोम इंब पाकपो फर्स्ट यूनिट सेमी माइक्रो टेक्निक पी नम्बर पाकपो सेमी माइक्रो टेक्निक अब और क्वालिटेटिव अनालिसिस पड़ोना और अनोन अनोन सब्सटेंसोड नम्बर आयन्स आर रेडिकल वो इन रेडिकल एसिड रेडिकल बेसिक रेडिकल अब कंडुपिडिक्किरदुक्काग नाम वो और क्वालिटेटिव अनालिसिस पड़ो क्वालिटेटिव अनालिसिस अमौंट पड़वा अद चिन्ह अमौंट वे अमौंट मीन सब्सटेंस वॉल्यूम एलिए अधिकपड़ान वॉल्यूम अधिकपड़ानिकल अवे नम्बर कमियान अमौंटे और चिना वॉल्यूम और पड़पुर अभी सेमी माइक्रो टेक्निक अब क्वालिटेटिव अनालिसिस इज कंसर्न्ड विद द आइडेंटिफिकेशन ऑफ आयन्स आर रेडिकल्स इन द अननोन सब्सटेंस क्वालिटेटिव अनालिसिस कैन बी कैरिड आउट वेरियस स्केल्स मैक्रो अनालिसिस द क्वांटिटी क्वांटिटी ऑफ द सब्सटेंस यूज्ड इन 0.2 ग्राम and the volume of the solution taken for the analysis is about 20 ml paathinga idhula 0.5 5 gram la irundhu 2 gram varaikum adoda quantity eduthukalam solution vandu 20 ml varaikum 20 ml varaikum illa 20 ml ku mela kuda eduthukalam adu adu vandu macro analysis kaga idhu vandu ordinary temperature nam lab la irukra ordinary test tube beaker funnel idhiley nam vandu adha test pannikalam ana இந்த மைக்ரோ டெக்னிக் அந்த மாதிரி பண்ண முடியாது இதுக்கான ஸ்பெஷல் அப்பரேட்டஸ் தேவை அதான் சொல்றாங்க when the quantity of the substance and the volume of the solution are very small the technique is called micro analysis special apparatus is used for this purpose in semi micro analysis the quantity of the substance is used about 0.05 gram and the volume of solution is used about 1 ml பயன்படுத்துறாங்க இதோட அட்வான்டேजेस பார்க்கறோம் அட்வான்டேजेस வந்து நமக்கு வந்து கெமிக்கல் கம்மியாவும் இதுகான இடம் கம்மியா இருக்கும் இதுகான வேலைகளும் நமக்கு வந்து கம்மியா இருக்கும் அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லிருக்கேன் ரிடூஸ்டு கன்சம்ப்ஷன் ஆஃப் கெமிக்கல்ஸ் கெமிக்கல்ஸ் வந்து நாம கம்மியா பயன்படுத்துவோம் தி கிரேட்டர் ஸ்பீட் ஆஃப் அனாலிசிஸ் திஸ் டியூ டு வர்க்கிங் வித் ஸ்மாலர் குவாண்டிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் அண்ட் சேவிங் டைம் carrying out various standard operation like filtration washing evaporation saturation with H2S gas அடுத்து increase the sharpness of separation the amount of H2S used is considerably reduced அடுத்து much space is saved both on the reagent shelves and in a locker provide to keep the apparatus apparatus la eduthu vekkiradhukku oru chinna eda irundha podum adutha day skill training in the manipulation of small amount of materials adutha day principle of acid base equilibria acid base equilibria la weak acid and weak base are slightly ionized in solution and the ionization is reversible அந்த வீக் ஆசிட் வந்து அசிட்டிக் ஆசிட் சொல்லிருக்கேன் அசிட்டிக் ஆசிட் CH3COOH இந்த ரிவர்சிபிள் ரியாக்ஷன் போட்டு CH3COO- + H+ ஆ இருக்கு இல்ல லா ஆஃப் மாஸ் ஆக்சன் இன் லா ஆஃப் மாஸ் ஆக்சன் அப்ளை பண்ணும்போது KS CH3COO- H+ CH3COOH ஆ இருக்குது அடுத்து PK நோட்டேஷன் தி நெகட்டிவ் லாகரிதம் ஆஃப் டிசோசியேஷன் கான்ஸ்டன்ட் இஸ் கால்ட் PK PKன்றது ஒரு strong acid and base இருக்கும் அதாவது acid எவ்வளவு இருக்கு அதோட acidity எவ்வளவு இருக்கு basicity எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத கால்்குலேஷன் பண்றதுக்காக இது பயன்படுத்துறாங்க இது pKa - log K pKa notation is very useful for the comparison of the strong acid versus strong base pKa is equal to - log K pKb is equal to - log Kb இதுல acidic acid ஓட KA value வந்து 1.8 into 10 to the power minus கொடுத்திருக்காங்க அதோட இது வந்து acid group அதனால இதோட pKa acid எவ்வளவு value calculate பண்றோம் பாருங்க இது வந்து negative log
இன்ட்டு 1.8 இன்ட்டு 10 டு பவர் ஆஃப் மைனஸ் 5 இதோட லாக் எடுத்தோம்னா இதோட வேல்யூ வந்து 4.7747. அண்ட் தி ஸ்மாலர் வேல்யூ ஆஃப் பிகேஏ மோர் வில் பி ஸ்ட்ரென்த் ஆஃப் ஆசிட். அடுத்தது பிகேஏ வேல்யூ இஸ் இண்டிபெண்டன்ட் ஆன் தி கான்சன்ட்ரேஷன் ஆஃப் தி ஆசிட் அண்ட் பேஸ். அடுத்தது காமன் அயான் எஃபெக்ட். காமன் அயான் எஃபெக்ட்னா ஒரு வீக் ஆசிட் கூட ஒரு ஸ்ட்ராங் ஆசிட் போட்டோம்னா அது வந்து நியூட்ரலைஸ் ஆகுது, அதுதான் வந்து காமன் அயான் எஃபெக்ட் சொல்லுவாங்க. தி டிகிரி ஆஃப் அயானிசேஷன் ஆஃப் வீக் எலக்ட்ரோலைட் இஸ் சப்ரஸ்டு பை அடிஷன் ஆஃப் அனதர் எலக்ட்ரோலைட் கண்டெய்னிங் த காமன் அயான். திஸ் இஸ் கால்டு காமன் அயான் எஃபெக்ட். அயனிசேஷன் ஆஃப் வீக் ஆசிட் லைக் CH3COH அதோட ரிவர்சிபிள் ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்தது அம்மோனியம் ஹைட்ராக்சைடு. அம்மோனியம் ஹைட்ராக்சைடில் அம்மோனியம் குளோரைட் போட்டோம்னா அதுவும் வந்து காமன் அயான் ஆகிடும். அடுத்தது சாலிபிலிட்டி ப்ராடக்ட் பார்க்குறோம். சாலிபிலிட்டி ப்ராடக்டில் இங்கே சேச்சுரேட்டட் சொல்யூஷன் ஆஃப் எ ஸ்பேரிங்லி சாலிபிள் சால்ட் தி ஃபாலோயிங் ஈக்லிபிரியம் இஸ் எக்ஸிஸ்ட். அதாவது ஒரு வாட்டர் ப்ளஸ் சுகர்னு எடுத்துக்கோங்க, அதில் வந்து சுகர் போடும்போது பாதி கரைஞ்சி பாதி கரையாத மாதிரி இருக்கும்ல, அந்த சொல்யூஷன் தான் வந்து ஈக்குவேஷன் மூலமாக போட்டிருக்காங்க. ஏபி சொல்யூஷன் ரிவர்சிபிள் ரியாக்ஷன் ஏபி சொல்யூஷன், அடுத்தது ஏ ப்ளஸ் ப்ளஸ் பி மைனஸ் சொல்யூஷன், இப்படி மூணு இதாக இருக்குது. அதாவது ஃபுல்லாக கரைஞ்சது, கொஞ்சம் கரையாது, மீடியமாக இருக்கிறது, அதுதான் ஒரு மூணு ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. சின்ஸ் ஒன்லி அ மினிட் குவான்டிட்டி ஆஃப் தி சால்ட் ப்ரெசன்ட் இன் த சொல்யூஷன் இட் மே பி அசியூம்டு டு கம்ப்ளீட்லி அயனைஸ்டு. அதுவே ஃபுல்லாக வந்து இதில் சால்பிட்டி ப்ராடக்ட் ஃபுல்லாகவே கரைஞ்சிச்சுன்னா ஏபி ரிவர்சபிள் சீக்வல் டு ஏ ப்ளஸ் அண்ட் பி மைனஸாக சொல்யூஷனாக இருக்கும். இதோட லா ஆஃப் மாஸ் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா கே சீக்வல் டு ஏ ஏ ப்ளஸ் இன்டு ஏ பி மைனஸ் டிவைட் பை ஏபி ஏஏபி. அடுத்தது ஏபி ஏஏபி சீக்வல் டு ஒன்று. இதோட கேஎஸ் சீக்வல் டு ஏ ப்ளஸ் இன்ட்டு ஏ பி மைனஸ். அடுத்தது ராக்கெட்குள்ள ஏ ப்ளஸ் இன்ட்டு பி மைனஸ். அடுத்தது ரிலேஷன் பிட்வீன் சாலிபிலிட்டி அண்ட் சாலிபிலிட்டி ப்ராடக்ட். தி அயனிக் கான்சன்ட்ரேஷன் எக்ஸீட் இன் மோல் பர் லிட்டர் இட் இஸ் நோன் அஸ் சாலிபிலிட்டி ஆஃப் ஸ்பேரிங்லி சாலிபிள் சால்ட். இதோட ஈக்குவேஷன் எப்படி எழுதுறாங்கன்னா கேஎஸ் ஈக்குவல் டு வி ப்ளஸ் எஸ் ஹோல் பவர் வி ப்ளஸ் இன்ட்டு வி மைனஸ் எஸ் ஹோல் பவர் வி மைனஸ். இதில் எஸ்ன்றது சாலிபிலிட்டி, கேஎஸ்ன்றது சாலிபிலிட்டி ப்ராடக்ட், பி ப்ளஸ்ன்ற நம்பர் ஆஃப் பாசிட்டிவ் அயான் அண்டு பி மைனஸ்ன்றது நம்பர் ஆஃப் நெகட்டிவ் அயான். அடுத்தது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அபவுட் சாலிபிலிட்டி ப்ராடக்ட். முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த மூணு ஸ்டெப்பாக இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, சுகர் ப்ளஸ் வாட்டர் போட்டோம்னா ஒரு மூணு இதாக இருக்கும் பாருங்கள், ஒரு பார்ஷியலி சாலிபிள், இன்னொன்று ஃபுல்லி சாலிபிள் அண்ட் இன்னும் கொஞ்சம் சால்ட்டாக கொஞ்சம் இன்னும் அப்படியே இருக்கிறது. அதான் மூணு ஸ்டெப் மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இனி சேச்சுரேட்டட் சொல்யூஷன் of sparingly soluble salt, the product of ionic concentration is equal to solubility product. அதாவது பாதி கரைஞ்சிருந்ததுனா அதோட அயனிக் கான்சன்ட்ரேஷன் இஸ் ஈக்குவல் டு த சாலிபிலிட்டி ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வென் த ப்ராடக்ட் ஆஃப் அயானிக் கான்சன்ட்ரேஷன் எக்ஸீட் த கேஎஸ் வேல்யூ ப்ரிசிபிடேஷன் வில் பி அக்கர். அதாவது அந்த சொல்யூஷன் இருக்கிறத விட அந்த சால்ட் வந்து அதிகமாக இருந்ததுன்னா அதில் வந்து பாதி அந்த சொல்யூஷனுக்கு தகுந்த அளவு கரைஞ்சிட்டு மீதி சால்ட்டாக ஒரு ப்ரிசிபிடேஷன் வில் பி ஃபார்ம்டு. அதுதான் சொல்கிறாங்க வென் த ப்ராடக்ட் ஆஃப் தி அயானிக் கான்சன்ட்ரேஷன் இஸ் லெஸ் தென் கேஎஸ் வேல்யூ தி சால்ட் வில் பி டிசால்வ்ஸ். அதாவது அந்த சொல்யூஷனை விட நம்ம போடுற அதில் சால்ட் வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் இருந்ததுன்னா அது வந்து ஃபுல்லாகவே டிசால்வ் ஆகிடும். அதுதான் தேர்ட் பாயிண்ட்டில் சொல்கிறாங்க. அடுத்தது அப்ளிகேஷன் ஆஃப் சாலிபிலிட்டி ப்ராடக்ட் இன் த குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ். இதில் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸில் இந்த செமஸ்டர் நீங்கள் ப்ராக்டிக்கலில் பார்ப்பீங்க, குரூப் செப்பரேஷன் பார்ட் இருக்குது. அந்த குரூப் செப்பரேஷனில் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குற சப்ஸ்டன்ஸ் ப்ளஸ் அதில் ஃபஸ்ட்டு குரூப் அண்டு செகண்ட் குரூப்புக்காக H2S கேஸ் HCl ஆசிட் போட்டு ஆசிட்டில் மறுபடியும் H2S கேஸ் பாஸ் பண்ணிங்க. அடுத்த அதுலேருந்து ப்ரிசிபிடேட் வந்துச்சுன்னா அந்த செகண்ட் குரூப் ஆர் தேர்ட் குரூப் ப்ரெசென்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா அடுத்து அந்த நம்ம போகிறது தேர்ட் குரூப்புக்கு போவோம். தேர்ட் குரூப்புக்கு வந்து அம்மோனியம் குளோரைட் அண்ட் அம்மோனியம் ஹைட்ராக்சைட் போடுவோம். அதுக்கு அடுத்தது அதில் ஏதாவது ப்ரெசிபிடேட் கிடச்சின்னா நம்ம ஃபோர்த்து குரூப் தேர்ட் குரூப் ப்ரெசென்ட்டு, இல்லைன்னா அடுத்தது நம்ம ஃபோர்த்து குரூப் பார்ப்போம். ஃபோர்த்து குரூப்பில் நம்ம வந்து ஆசிட் ப்ளஸ் H2S கேஸ் பாஸ் பண்ணுவோம். H2S கேஸ் பாஸ் பண்ணோம்னா அந்த அம்மோனியம் குளோரைட் அம்மோனியம் ஹைட்ராக்சைடுன்றது வெளியே போயிட்டு நமக்கு வந்து ஃபோர்த்து குரூப்பில் ஏதாவது ப்ரெசிபிடேட் ஆகலாம். அப்படி இல்லையா அடுத்தது நம்ம ஃபோர்த்து குரூப்பிலிருந்து அடுத்தது நம்ம H2S கேஸை ரிமூவ் பண்ணுறதுக்காக அம்மோனியம் குளோரைட் அம்மோனியம் ஹைட்ராக்சைட் போட்டோம்னா அடுத்தது நம்ம ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த்து குரூப்புக்காக செப்பரேஷன் பார்ட் பண்ணலாம். இதை நீங்கள் குரூப் செப்பரேஷனில் உங்களோட குவாலிட்டி அனாலிசிஸ் இந்த செமஸ்டர் ப்ராக்டிக்கலில் பார்ப்பீங்க.
அதுதான் சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் செப்பரேஷன் ஆஃப் செகண்ட் குரூப் அண்ட் ஃபோர்த் குரூப் கேட்டையான் ஆஸ் எ சல்ஃபைடு. இதில் செகண்ட் குரூப் மெட்டல் ஆர் செப்பரேட்டட் ஃப்ரம் ஃபோர்த் குரூப் மெட்டல் பாசிங் H2S கேஸ் த்ரூ அண்ட் அசிடிஃபைட் சொல்யூஷன். H2S கேஸ் இஸ் வீக் ஆசிட், இட்ஸ் அயானைஸ்டு டு எ ஸ்மால் எக்ஸ்டென்ட் அக்கார்டிங் டு தி ஈக்குவேஷன். H2S கேஸ் வந்து இப்படி இந்த ஃபார்மில் வந்து பிரியுது. அடுத்தது இதில் வந்து லார்ஜ் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் சல்ஃபைட் அயான் இஸ் ரெக்வயர்டு ஃப்ரம் தேர் ப்ரிசிப்டேஷன், ஹென்ஸ் அ ஃபோர்த் குரூப் மெட்டல் எஸ்கேப் த ப்ரிசிப்டேஷன் வென் H2S கேஸ் பாஸ்ட் ஆஸ் த ஆசிட் மீடியம். அடுத்தது செகண்ட் தேர்ட் குரூப் கேட்டையான் ஆஸ் எ ஹைட்ராக்சைட். தேர்ட் குரூப் மெட்டல் ஆர் ப்ரிசிப்டேட்டட் ஆஸ் ஹைட்ராக்சைட் பை அம்மோனியம் ஹைட்ராக்சைட் இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் எக்ஸஸ் ஆஃப் அம்மோனியம் குளோரைடு. இதில் அம்மோனியம் ஹைட்ராக்சைடுன்றது வீக் பேஸ், இட் இஸ் ஸ்லைட்லி அயனைஸ்டு இன் த சொல்யூஷன். இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் அம்மோனியம் குளோரைட் தி அயனைசேஷன் ஆஃப் அம்மோனியம் ஹைட்ராக்சைட் இஸ் சப்ரஸ்ட் டியூ டு த காமன் அயான் எஃபெக்ட். இந்த அம்மோனியம் ஹைட்ராக்சைடு அண்ட் வீக் ஆசிட் அண்ட் வீக் பேஸ் போட்டோம்னா வீக் ஆசிட் அண்ட் ஸ்ட்ராங் ஆசிட் போடும்போது நமக்கு வந்து இது காமன் அயான் எஃபெக்ட் நியூட்ரல் ஆகுது. அதுதான் சொல்லியிருக்காங்க. ஈவன் திஸ் வெரி ஸ்மால் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் தி OH அயான் இஸ் சஃபிஷியன்ட் டு ப்ரிசிபிடேட் தேர்ட் குரூப் மெட்டல் ஆஸ் எ ஹைட்ராக்சைட் பிகாஸ் த கேஎஸ் வேல்யூ, கேஎஸ் வேல்யூ டு சாலிபிலிட்டி ப்ராடக்ட் வேல்யூ, தி தேர்ட் குரூப் ஹைட்ராக்சைட் ஆஸ் வெரி லோ. தி ப்ராடக்ட் ஆஃப் அயானிக் கான்சன்ட்ரேஷன் ஈஸிலி எக்ஸிட் த கேஎஸ் வேல்யூ. அடுத்தது ப்ரிசிபிடேஷன் ஆஃப் ஃபிஃப்த் குரூப் கேட்டையான் ஆஸ் எ கார்பனேட்ஸ். இந்த ஃபிஃப்த் குரூப்பில் கேட்டையான் ஆர் ப்ரிசிபிடேட் ஆஸ் எ கார்பனேட் பை அடிஷன் ஆஃப் அம்மோனியம் கார்பனேட் இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் அம்மோனியம் குளோரைட் அண்ட் அம்மோனியம் ஹைட்ராக்சைட். இதோட காமன் அயன் எஃபெக்ட்டுக்காக இதுக்கு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரியாக்ஷன் இன்வால்வ் இன் த செப்பரேஷன் அண்டு ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் கேட்டையான் அண்ட் அயான் இன் த குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ். குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ்னால என்ன சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு வந்து ஒரு அன்னோன் சப்ஸ்டன்ஸில் கேட்டையான் எவ்வளோ என்ன இருக்குது, ஆனயான் என்ன இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதா பார்க்குறோம். இதில் உங்களுக்கு ஆசிட் ரேடிக்கல்லாம் வந்து ஆனயான் இந்த இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பாஸ்பேட், போரேட், ஆக்சலேட், கார்பனேட், சல்ஃபேட், நைட்ரேட், ஃப்ளூரேட், அர்சனேட், அர்சனைட், குளோரைட், ப்ரோமைட் அண்ட் அயோடைட் அண்ட் ஃபைனலாக சல்ஃபைட், இதெல்லாம் இருக்குது. இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு குரூப் வந்து ஒன்று டெஸ்ட் பண்ணுவோம். இந்த குவாலிட்டிவ் அனாலிசிஸில் பாஸ்பேட்டு இது உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அன்னோன் சப்ஸ்டன்ஸில் பாஸ்பேட் இருக்கா, ஆசிட் ரேடிக்கல் ரெண்டு இருக்கும், பேசிக் ரேடிக்கல் ரெண்டு இருக்கும். இதில் உங்களுக்கு பாஸ்பேட் இருக்கா அப்படின்றது கண்டுபிடிக்கிறதுக்காக சப்ஸ்டன்ஸ் ப்ளஸ் அமோனியம் நைட்ரேட் போட்டோம்னா ஒரு எல்லோ ப்ரிசிபிடேட் கிடைக்கும். அப்படி எல்லோ ப்ரிசிபிடேட் கிடச்சிதுன்னா உங்களுக்கு வந்து பாஸ்பேட் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து அமோனியம் சில்வர் நைட்ரேட் டெஸ்ட்டில். அடுத்தது பாஸ்பேட் கண்டுபிடிக்கிறதுக்காகவே அம்மோனியம் மாலிப்டேட் டெஸ்ட் இருக்குது, மெக்னீஷியம் மிக்சர் டெஸ்ட் இருக்குது, ஃபெரிக்ளோரைட் டெஸ்ட் இருக்குது, அடுத்தது கோபால் நைட்ரேட் டெஸ்ட் இருக்குது, அடுத்தது ஆசிட் ரேடிக்கலில் போரேட் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா எத்தில் போரேட் டெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். எத்தில் போரேட் டெஸ்ட்டில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்டன்ஸு ப்ளஸ் சல்ஃபரிக் ஆசிட் எடுத்துக்கிட்டு லைட்டாக ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணதை அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு ட்ராப் ஆஃப் எத்தனால் போட்டோன்னா அது வந்து ஒரு க்ரீன் கலர் ஃப்யூம் மாதிரி ஃபார்ம் ஆகும், ஒரு புகையே மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு போரேட் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது வந்து ஆக்சலேட் டெஸ்ட்டுக்கு பொட்டாசியம் பெர்மாங்கனேட் டெஸ்ட் இருக்குது. அடுத்தது கார்பனேட் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, கார்பனேட்டில் ஒரு டைலூட் ஆசிட் போட்டிங்கன்னா அது வந்து அப்படியே பொங்கி வரும், பொங்கி வந்துச்சுன்னா உங்களுக்கு கார்பனேட் வந்து ப்ரெசன்ட் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பேரியம் குளோரைட் டெஸ்ட். அடுத்தது பேரியம் குளோரைட் டெஸ்ட் எதுக்காகன்னா சல்ஃபேட்டு ப்ரெசன்ட் ஆகிருக்கான்னு பார்க்குறது. உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸில் பேரியம் குளோரைட் போட்டிங்கன்னா ஒரு ஒயிட் ப்ரிசிபிடேட் வந்து ஃபார்ம் ஆகும். அப்படி ஒயிட் ப்ரிசிபிடேட் ஃபார்ம் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து சல்ஃபேட் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகும். அடுத்தது நைட்ரேட் டெஸ்ட். நைட்ரேட் டெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து அது லைட்டாக அந்த உங்களுக்கு கொடுத்துருக்கூடிய சப்ஸ்டன்ஸை ஹீட் பண்ணிங்கன்னா ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் மாறும். அப்படி மாறிச்சுன்னா உங்களுக்கு வந்து நைட்ரேட் ப்ரெசன்ட் ஆகிருக்கு. அப்படி இல்லையா இன்னொரு டெஸ்ட் வந்து கான்சன்ட்ரேட்டட் சல்ஃபரிக் ஆசிட் இருக்குது, சல்ஃபரிக் ஆசிட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலரில் ஒரு ப்ரெசிபிடேட் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா உங்களுக்கு நைட்ரேட் வந்து ப்ரெசன்ட் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஃப்ளூரைட் டெஸ்ட். ஃப்ளூரைட்டுக்கு வந்து ஆக்ஷன் வித் சல்ஃபரிக் ஆசிட் இருக்குது, கால்சியம் குளோரைட் டெஸ்ட் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அடுத்தது அர்சனேட்டுக்கு வந்து சில்வர் நைட்ரேட் டெஸ்ட் இருக்குது, அம்மோனியம் மாலிப்டேட் டெஸ்ட் இருக்குது, ஆக்சன் வித் H2S கேஸ் பாஸ் பண்ணோன்னா என்ன ஆகும் அப்படின்றது இருக்குது. அடுத்தது அர்சனைட்டு வந்து அர்சனைட்டுக்கும்
அதே சில்வனேட் டெஸ்ட் இருக்கு, காப்பர் சல்ஃபேட் டெஸ்ட் இருக்கு. அடுத்தது குளோரைட் அண்ட் ப்ரோமைட் அண்ட் அயோடைட், அதுக்கான டெஸ்ட். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட சப்ஸ்டன்ஸில் லைட்டாக கான்சன்ட்ரேட்டட் சல்ஃபரிக் ஆசிட் போட்டு லைட்டாக ஹீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கலர்லெஸ் கேஸ் ஒன்று ஃபார்ம் ஆகும். அப்படியே ஒரு புகை வந்து அந்த ஹீட் பண்ணும்போது புகையாகவே வரும். அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹாலஜன் காம்பவுண்டில் ஏதாவது ஒன்று ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது சல்ஃபைடுக்கான டெஸ்ட்டு. சல்ஃபைடுக்கான டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆக்சன் வித் டைலூட் ஆசிட் போட்டிங்கன்னா இதுக்கும் ஒரு கலர்லெஸ் கேஸ் கிடைக்கும். அந்த கேஸ் வந்து ஒரு முட்டை ஸ்மெல் வந்துச்சுன்னா அது சல்ஃபைட் ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படின்றது அர்த்தம். அடுத்தது டிடெக்ஷன் ஆஃப் பேசிக் ரேடிக்கல். பேசிக் ரேடிக்கலில் வந்து ஒரு ஆறு குரூப் இருக்குது. ஆறு குரூப்லேயும் எந்தெந்த குரூப் செப்பரேஷன் பண்ணுவோம், அந்த குரூப் செப்பரேஷன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட லிட்டில் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் வந்து எடுத்துகிட்டு டைலூட் HCl போட்டுட்டு அதில் HTS கேஸ் பாஸ் பண்ணுவீங்க. HTS கேஸ் பாஸ் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு ப்ரிசிபிடேட் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த செகண்ட் குரூப்போ தேர்ட் குரூப்போ ப்ரெசென்ட் ஆகிருக்கு, செகண்ட் குரூப் ப்ரெசென்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லையா அந்த HTS கேஸ் பாஸ் பண்ணுறதுக்கு பாஸ் பண்ணதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அம்மோனியம் குளோரைட் அண்ட் அம்மோனியம் ஹைட்ராக்சைட் போட்டிங்கனாக்கா அது தேர்ட் குரூப்புக்கான ப்ரிசிபிடேட் கிடைக்கும். அப்போ அடுத்தது ஃபோர்த் குரூப், அடுத்தது ஃபிஃப்த் குரூப் அண்ட் சிக்ஸ்த் குரூப். லாஸ்ட்டாக எதில் எந்த குரூப் உங்களுக்கு ப்ரெசென்ட் ஆகிருக்கோ அதில் ப்ரிசிபிடேட் கிடைக்கும். அதுதான் தி சிஸ்டமேட்டிக் அனாலிசிஸ் ஆஃப் பேசிக் ரேடிக்கல் இன் எ சொல்யூஷன் இன்வால்வ்ஸ் செப்பரேஷன் ஆஃப் வேரியஸ் மெட்டாலிக் அயான்ஸ் இன்டோ சிக்ஸ் குரூப் பை ஆடிங் ஸ்பெஷல் ரியேஜன்ஸ். அந்த ரியேஜன்ஸ் என்னென்னா டைலூட் HCl, H2S கேஸு, அம்மோனியம் குளோரைட் ப்ளஸ் அம்மோனியம் ஹைட்ராக்சைட், அடுத்தது அம்மோனியம் குளோரைட் ப்ளஸ் அம்மோனியம் ஹைட்ராக்சைட் ப்ளஸ் அம்மோனியம் கார்பனேட், மூணுமே போடணும். இதில் பேசிக் ரேடிக்கல் என்னென்னா லெட், சில்வர், மெர்குரஸ், மெர்குரிக், பிஸ்மத், காப்பர், கேட்மியம், ஆன்டிமனி, டின், ஃபெர்ரஸ், ஃபெர்ரிக், அலுமினியம், குரோமியம், ஜிங்க், மெக்னீசியம், கோபால்ட், நிக்கல், பேரியம், ஸ்டான்சியம், கால்சியம் அண்ட் மெக்னீசியம். இதெல்லாம் பேசிக் ரேடிக்கல இருக்கு. இதுக்கான ஸ்பாட் டெஸ்ட் கூட இருக்கு. ஸ்பாட் டெஸ்ட்ல என்னென்ன வரும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பாட் டெஸ்ட்ல உங்களுக்கு வந்து அலுமினான், குஃப்ரான், டிஎம்ஜி, டயோயூரியா, மெக்னீசான், அல்சரின், நெஸ்லர் ரியேஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பாட் டெஸ்ட்டுக்கு வரும். இதுல ஸ்பாட் டெஸ்ட்னா என்னன்னா ஸ்பாட் டெஸ்ட் தி டெஸ்ட் ஃபார் த மைக்ரோ அண்ட் செமி மைக்ரோ டெஸ்ட் யூஸ்டு ஃபார் த ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் அயான். தி டெஸ்ட் ஆர் கேரிட் அவுட் வித் ட்ராப் ஆஃப் சொல்யூஷன் அண்ட் ரியேஜன். போட்ட உடனே நமக்கு வந்து ஒரு ப்ரெசிபிடேட்டோ ஏதோ சம் ரியாக்ஷன் அதில் வந்து கிடைச்சிடும். அதுதான் உடனே ஸ்பாட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பாட் டெஸ்ட்டுக்கு தான் அந்த அலுமினியம் ஹைட்ராக்சைட், குஃப்ரான், டயோரியா, அல்சரின், நெஸ்லர் ரியேஜன்ட் இதெல்லாம் போட்டாக்கா உங்களோட சப்ஸ்டன்ஸ் அன்னோன் சப்ஸ்டன்ஸில் என்ன போட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு ஸ்பாட் டெஸ்ட் ஒரு டேபிளே இருக்குது. அந்த டேபிளுக்கான நோட்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து PDF-ஆக அப்புறமா அனுப்புகிறேன். அடுத்தது சால்வெண்ட்டு. சால்வெண்ட் தான் என்ன, கரைப்பான். கரைப்பான்னு என்ன, ஏ சால்வெண்ட் இஸ் எ சப்ஸ்டன்ஸ் விச் டிசால்வ் எ சொல்யூட் டு ஃபார்ம் எ ஹோமோஜீனியஸ் மிக்சர் ஆர் கால்டு சொல்யூஷன். ஒரு சால்வெண்ட்டில் ஒரு சால்வ் போட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே சால்யூபிள் ஆச்சுன்னா அது வந்து ஹோமோஜீனியஸ் மிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் சொல்யூஷன் சொல்லுவாங்க. வாட்டர் இஸ் எ எக்ஸலண்ட் சால்வெண்ட். அது எஸ் வாட்டர், அதுக்கான எக்ஸாம்பிள் வாட்டரும் இருக்குது, அம்மோனியா, HF, மெத்தனால் இது எல்லாமே இருக்குது ஓகேங்களா. அடுத்தது டைப்ஸ் ஆஃப் சால்வெண்ட். டைப்ஸ் ஆஃப் சால்வெண்ட் வந்து எப்படி கிளாஸிஃபை பண்ணுறாங்கன்னா அதோட ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டியை வச்சு மூணு இதாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து ப்ரோட்டானிக், ப்ரோட்டான் டோனார், ப்ரோட்டான் டோனார் அண்ட் ப்ரோட்டான் அக்செப்டார் ப்ராப்பர்ட்டி. அடுத்தது வந்து கிளாசிஃபிகேஷன் பேஸ்டு ஆன் த அயனைசேஷன் சால்வெண்ட். அடுத்தது தேர்ட் ஒன்று அக்கோஸ் அண்ட் நான் அக்கோஸ் சால்வெண்ட்டு. இப்படி மூணாக பிரிக்கிறாங்க. அந்த மூணில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தான் ப்ரோட்டான் டோனார் அண்ட் ப்ரோட்டான் அக்செப்டார் ப்ராப்பர்ட்டி ஆஸ் எ சால்வெண்ட்டு. அதில் ஃபஸ்ட்டு வந்து ப்ரோட்டானிக் ஆர் ப்ரோட்டிக் சால்வெண்ட். அதே வந்து இன்னும் ஒன்று வந்து ஏ ப்ரோட்டிக் ஆர் நான் ப்ரோட்டிக் சால்வெண்ட்டு. அது ரெண்டு இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ப்ரோட்டோனிக் ஆர் ப்ரோட்டிக் சால்வெண்ட்டு. இதில் வந்து ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்கும். இது வந்து டூ டைப்ஸாக இருக்குது. ஒன்று அசிட்டிக் சால்வெண்ட், இன்னொன்று பேசிக் சால்வெண்ட்டாக ரெண்டாக பிரிக்கிறாங்க. அசிட்டிக் சால்வெண்ட்னா என்ன, டொனேட்டட்
அசிட்டிக் சால்வெண்ட்னா என்னன்னா டொனேட் புரோட்டான்ஸ், அதுதான் வந்து அசிட்டிக் சால்வெண்ட்னு சொல்றாங்க. அதுக்கான எக்ஸாம்பிள் வந்து சல்ஃபரிக் ஆசிட், ஹைட்ரஜன் ஃப்ளோரைட் அண்ட் அசிட்டிக் ஆசிட் அண்ட் HCN. அடுத்தது பேசிக் ஆர் புரோட்டோஃபிலிக் சால்வெண்ட்னா இது வந்து ஸ்ட்ராங் டெண்டன்சிட்டி ஆஃப் அக்செப்ட் ஆர் புரோட்டான், புரோட்டானை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடியது. இது வந்து அமோனியா அண்ட் ஹைட்ரஜன் அண்ட் அமீன், அதுதான் எக்ஸாம்பிள். அடுத்தது ஏ புரோட்டிக் ஆர் நான் புரோட்டிக் சால்வெண்ட். ஏ புரோட்டிக் அண்ட் நான் புரோட்டிக் சால்வெண்ட்னா ஒன்று டோனார் அக்செப்டாகவும் இருக்கும், டோனராகவும் இருக்கும், அக்செப்டாகவும் இருக்கும். புரோட்டானை வந்து அது கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும், அது ஏற்கக்கூடியதாகவும் இருக்கும். அதுதான் வந்து C6H6, CHCl3, CCl4, DMSO, DMF, liquid SO2, BrF3 and CH3CN. இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள் இருக்கு. அடுத்தது ஆம்பிப்ரோட்டிக் ஆர் ஆம்போட்டெரிக் சால்வெண்ட் சொல்லுவாங்க. இதில் வந்து அந்த சால்வெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இது வந்து புரோட்டானை வந்து டொனேட் பண்ணுமா இல்லை அக்செப்ட் பண்ண முடியுமா, கொடுக்குமா இல்லை ஏற்குமா அப்படின்றது அதன் டிபெண்டிங் அந்த நேச்சர் ஆஃப் தி ரியாக்டன்ஸை பொறுத்து அது மாறிடும். அது வந்து அசிட்டிக் ஆசிட் அண்டு வாட்டர் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது செகண்ட் கிளாசிஃபிகேஷன் பேஸ்ட் ஆன் த செல்ஃப் அயானிசேஷன் சால்வெண்ட் பார்க்குறோம். அடுத்தது அதிலே வந்து ரெண்டு பிரான்ச்சஸாக இருக்குது, ஒன்று அயானிசிங் சால்வெண்ட், இன்னொன்று நான் அயானிசிங் சால்வெண்ட்டு, போலார் சால்வெண்ட் அண்ட் நான் போலார் சால்வெண்ட் இருக்குது. இதில் அயானிசிங் சால்வெண்ட்றது போலார் ஆர் அயானிக் நேச்சர் அண்ட் ஹென்ஸ் டிசால்வ் த அயானிக் காம்பவுண்ட்ஸ், தீஸ் எக்ஸிஸ்ட் ஆஸ் அயான்ஸ் இன் த பியூர் ஸ்டேட் ஆஃப் தஸ் ஆர் வீக் கண்டக்டர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி. இதுக்கான எக்ஸாம்பிள் வாட்டர், அமோனியா, ஹைட்ரஜன் ஃப்ளோரைட் அண்ட் சல்ஃபர் டை ஆக்சைடு. அடுத்தது நான் அயனிசிங் சால்வெண்ட்னா அது நான் போலார்னு சொல்கிறாங்க. தே ஆர் நான் போலார் ஆர் நான் அயானிக் நேச்சர், தே ஹாவ் லோ டைஎலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட் அண்டு தே ஹாவ் லிட்டில் அசோசியேட்டிங் ஆர் சால்வெண்டிங் டெண்டன்சி. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து CCl4 அண்ட் C6H6. இது வந்து செல்ஃப் அயனைசேஷன் ஆகாது இந்த எக்ஸாம்பிள் CCl4 அண்டு C6H6. அடுத்தது அக்வஸ் அண்ட் நான் அக்வஸ் சால்வெண்ட், சால்வெண்ட் அதர் தென் வாட்டர் ஆர் கால்டு நான் அக்வஸ் சால்வெண்ட், தி குரூப் அப்டைன்ட் ஆஸ் எ ரிசல்ட் ஆஃப் செல்ஃப் அயனைசேஷன் ஆஃப் வாட்டர் அண்ட் நான் அக்வஸ் சால்வெண்ட்ஸ் ஆர் அனலாக்ஸ் டு ஈச் அதர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது லிக்விட் அமோனியா ஆஸ் எ சால்வெண்ட். லாஸ்டாக இந்த இதில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் நம்ம லாஸ்ட்டு பார்க்க போகிறது லிக்விட் அமோனியா ஆஸ் எ சால்வெண்ட். லிக்விட் அமோனியா இஸ் எ மோஸ்ட்லி வைட்லி ஸ்டடிட் நான் அக்வஸ் சால்வெண்ட், இட் இஸ் எ ப்ரோட்டோனிக் சால்வெண்ட். லிக்விட் அமோனியா ஹேஸ் லோயர் டைஎலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட் கம்பேர்ட் டு த வாட்டர், தேர்ஃபோர் த அயனிக் சால்ட் டிசால்வ் இன் அ லிக்விட் அமோனியா ஒன்லி வித் டிஃபிகல்ட்டி. அயனிக் சால்வெண்ட் வந்து அமோனியாவில் மட்டும் டிசால்வ் ஆகிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். கார்பனேட், சல்ஃபேட் அண்ட் பாஸ்பேட் வந்து அமோனியாவில் சாலிபிள் ஆகாது. அமோனியாவில் சாலிபிள் ஆகிறது அயோடைட், தயோசயனைட், பெர்க்ளோரைட், ஆல்கஹால், ஹாலஜன், கீட்டோன், எஸ்டர், ஈத்தர் அண்டு ஃபீனால். இது வந்து லிக்விட் அமோனியாவில் சாலிபிள் ஆகும். இதில் அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன் வந்து ஸ்பேரிங் பாதி தான் சாலிபிள் ஆகும். அடுத்து நான் மெட்டாலிக் சால்வெண்ட் வந்து பாஸ்பரஸ், சல்ஃபைட் அண்ட் அயோடின் டிசால்வ் இந்த லிக்விட் அமோனியா, அதுக்கு அமோனியா கூட சால்வ் ஆகிட்டு டிசால்வ் ஆகிட்டு அது ரியாக்ஷன்லையும் இன்வால்வ் ஆகும். அடுத்தது இதோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்க்குறோம். ஒன் ஆஃப் தி கிரேட்டஸ்ட் அட்வான்டேஜஸ் யூஸிங் லிக்விட் அமோனியா ஆஸ் எ சால்வெண்ட் இஸ் எ லிக்விட் அமோனியா டிசால்வ்ஸ் அல்கலி மெட்டல் வித் ரியாக்டிங். நம் லாஸ்ட் பாயிண்ட் சொல்லியிருக்கோம் பாருங்க, நான் மெட்டல் பாஸ்பரஸ் அது கூட வந்து ரியாக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் வந்து இதில் வந்து அல்கலி மெட்டல் கூட ரியாக்ட் ஆகாது, அது வந்து நான் மெட்டல் கூட மட்டும்தான் ரியாக்ட் ஆகும். அடுத்தது தி டிசால்வ்டு மெட்டல்ஸ் கேன் ரெக்கவர்ட் சிம்பிளி பை எவாபரேட்டிங் சொல்யூஷன். லிக்யூட் அமோனியா ஹேஸ் லெஸர் டென்டன்சிட்டி தென் வாட்டர் டு அண்டர்கோ சால்வோலிசிஸ் ரியாக்ஷன் வித் த டிசால்வ்டு சொல்யூட். மெனி ஆஃப் காம்பவுண்ட்ஸ் கேன் ப்ரிப்பேர்ட் in the laboratory using ammonia solvent salt dissolved in the liquid ammonia. Using these it is possible to precipitate sulfide, halide and sulfates. அடுத்தது அதோட டிஸ்அட்வான்டேஜ் ஆஃப் லிக்விட் அமோனியா ஆஸ் எ சால்வெண்ட், இதோட பாயிலிங் பாயிண்ட் வந்து 33.5 டிகிரி சென்டிகிரேட் தான் இருக்கும். அதனால நம்ம வந்து லோ டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இதுக்கு ஹை ப்ரெஷர் கொடுக்க முடியாது. ஹை ப்ரெஷர் கொடுத்தா டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும், அதனால இது ஒரு டிஸ்அட்வான்டேஜா சொல்றாங்க. அடுத்தது தி யூஸ் ஆஃப் லிக்விட் அமோனியா ஆஸ் எ சால்வன்ட், தி ரியாக்ஷன் மீடியம் ரெக்வயர்ட் எலாபரேட் எக்யூப்மெண்ட் அண்ட் ஸ்பெஷல் டெக்னிக் ஆர் யூஸ்டு. இது வந்து ஈஸியாக வந்து எவாபரேட்டாக ஆகிறதுனால இதுக்காக நம்ம வந்து அந்த ரியாக்ஷன் பண்ணக்கூடியது எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒரு ஏர் போகாத அளவுக்கு ஒரு ஸ்பெஷல் டெக்னிக் வந்து பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதனால் இதுவும் ஒரு இது டிஸ்அட்வான்டேஜ் சொல்கிறாங்க. டியூ டு த ஹைக்ரோஸ்கோபிக் நேச்சர் ஆஃப் லிக்விட் அமோனியா ரியாக்ஷன் ஆர் கேரியவுட் அவுட் இன் சீல்டு டியூப் ஸோ ஆஸ் நாட் டு அலோட் அமோனியா டு கம் இன் கான்டாக்ட் வித் மாய்ச்சர். இது அதான் சி அந்த ரியாக்ஷன் வந்து இது வந்து ஈஸிலி எவாபரேட் ஆகிறதுனால இதை இந்த ரியாக்ஷன் கேரி அவுட் பண்ணுற டெஸ்ட் டியூப் ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து மூடி வைக்க வேண்டியதாக இருக்குது. மூடி வைக்கலைன்னா அது வந்து வெளியில் ஏர் அண்ட் மாய்ச்சர் கூட கண்டாமினேட் ஆகி நமக்கு வந்து ரியாக்ஷன் கொலாப்ஸ் ஆகிடும். அதுதான் சொல்ல வராங்க. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தது ஃபஸ்ட் யூனிட்டில் செமி மைக்ரோ டெக்னிக் பார்த்தோம், அதோட அட்வான்டேஜஸ் அண்டு டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்தோம். அடுத்தது பிரின்சிபல் ஆஃப் ஆசிட் பேஸ் ஈக்விலிபிரியா பார்த்தோம், பிகே நோட்டேஷன் பார்த்தோம், காமன் அயான் எஃபெக்ட் பார்த்தோம், சாலிபிலிட்டி ப்ராடக்ட் பார்த்தோம். அடுத்தது அப்ளிகேஷன் ஆஃப் சாலிபிலிட்டி ப்ராடக்ட் அண்ட் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸில் அதையும் பார்த்தோம். அடுத்தது டிடெக்ஷன் ஆஃப் ஆசிட் ரேடிக்கல் அண்ட் டிடெக்ஷன் ஆஃப் பேசிக் ரேடிக்கல் பார்த்தோம், அதுக்கான ஸ்பாட் டெஸ்ட் பார்த்தோம். அடுத்தது சால்வெண்ட்டு பார்த்தோம், டைப்ஸ் ஆஃப் சால்வெண்ட் அண்ட் லிக்விட் அமோனியா ஆசிட் சால்வெண்ட். இதெல்லாம் ஃபஸ்ட் யூனிட் பார்த்தோம். இதில் உங்களுக்கு ஃபஸ்ட் யூனிட் இன்றைக்கி முடிஞ்சுது இந்த கிளாஸில். ஓகே, நீங்கள் வந்து அசைன்மெண்ட்லாம் கொடுத்ததை லாஸ்ட் டேட் சொல்லியிருந்தேன், இன்னும் யாரும் அசைன்மெண்ட்டு அனுப்பலை. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் உங்களோட அசைன்மெண்ட்டை நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், இல்லைனா அது உங்களுக்கு வந்து ட்ராபேக்காக தான் இருக்கும். சீக்கிரம் உங்களோட அசைன்மெண்ட்டை அனுப்புங்க. ஓகே, தேங்க்யூ.